டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதிய ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ட்ரெய்லர் பொறுத்த வரைக்கும் ஸ்கொயர் சேஸ் ட்ரெய்லர் தாங்க, கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தான், நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லரோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ட்ரெய்லர் இருக்கிற இடம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூரில் தாங்க இந்த ட்ரெய்லர் வந்து இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேங்க. புதிய ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளோட தொடர்பின் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பினுக்கு தொடர்பு வேண்டிய நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.